நான் உங்களை வச்சு தாரி ரைடல். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறீங்கன்னா பிரேக் இஷ்யூ தாங்க பார்க்க போகிறோம். பிரேக்கில் என்னடா இஷ்யூ கேட்டால் நாய்ஸ் இஷ்யூங்க. நாய்ஸ் வந்து நம்ம எல்லாரும் வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம பிரேக் பிடிக்கிறப்போ ஒரு கேவலமான ஒரு நாய்ஸ் வருங்க. அது கீச்சு நம்ம தலையே வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வரும். ஸோ அந்த வீடியோ அதை ரீப்ளேஸ் பண்ண ஒரு ஒருத்தங்க வந்துட்டு இருக்குது. அது என்னடா ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரேக் ஷூ ஷாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்ட் எடுக்குதுங்க, ரஸ்ட்டு பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாமே சின்னவன் எல்லாமே மொத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ எல்லா ஒர்க்கும் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கான். ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரிஜினல் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் மெட்டீரியல் தான் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். வேறு அனதர் மெட்டீரியலும் நம்ம போடுறதில்ல. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும் அந்த பழையசும் புதுசும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதோட ஷாப்ட்லாம் மொத்தமாக தேஞ்சு போச்சுன்னா அது நம்மளுக்கு வந்து நாய்ஸ் இஷ்யூ கம்பல்சரி வரும். ஸோ அந்த மாதிரி நாய்ஸ் வரப்போ நீங்கள் கம்பல்சரி வந்து பிரேக் ஷூவை சேஞ்ச் பண்ணிக்கிறது உங்கள் பைக்குக்கு நல்லது, உங்கள் செயின் ப்ராக்கெட்டுக்கும் நல்லது. செயின் ப்ராக்கெட்டை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அதை டைட்னஸ்ஸு கரெக்டான லெவலு ஆயிலெலாம் விட்டு அதை ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி நம்ம அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா நம்மளுக்கு லைஃப் கிடைக்கும். அப்படி நீங்கள் லைஃப் மெயின்டைன் பண்ணலன்னா அந்த லைஃப் வந்து அவ்வளோவா உங்களுக்கு கிடைக்காது. ரீப்ளேஸ்மெண்ட் ஒர்க்கும்